ஹே ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ட்ராவல் வித் ரயான். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வந்து வைல்ட் எலிஃபென்ட் ரெசார்ட் நம்ம வந்தாச்சு. ஸோ இங்கே உள்ளே என்ட்ரு ஆன உடனே அழகாக சின்ன கேம்ப் ஃபயர் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கேம்ப் ஃபயர் பக்கத்துலேயே பூல் இருந்துச்சு. அந்த பூவில் வந்து செம்மையாக இருந்துச்சு கைஸ். நான் அப்புறமே பார்ட் 2 உங்களுக்கு அவங்க பூல் எப்போ இருந்துச்சுன்னு. ஸோ அப்படியே பூலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்துட்டு டைனிங் ரூம், அப்புறம் கிச்சன், மேலே வந்து ரூம்ஸ் இருந்துச்சு. சார் பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, லஞ்ச் சாப்பிட்டுலாம் போனோம். அங்கே நான் வந்து பரோட்டா பீஃப் கறி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு சரி ரெசார்ட்டுக்கு வந்துட்டு ரூம்ஸ் எப்போ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தேன். ரூம்ஸ் வந்து பயங்கரமாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. ரூம்ஸ் வந்து டேரெக்டாகவே ஃபால்ஸ் வியூ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விண்டோஸும் சூப்பர் விண்டோஸ் வச்சுருக்காங்க. ஏன்னு சொல்கிறேன்னா டேரெக்டாக நீ கதை ஓப்பன் பண்ணாமல் வெளில போயிட்டு வெளியே வந்துடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் டேஞ்சர் தான், கிட்ஸ் இருக்குன்னு கொஞ்சம் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. மற்றபடி ரூம்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு கைஸ். நீங்கள் வைல்ட் லைஃப் ரெசார்ட் போயிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரூம் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ரூமு. பெட்டெல்லாம் நல்லா சாஃப்டாக நீட்டாக வச்சுருந்தாங்க. மெயின்டெனன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. பக்கத்துலேயே சின்ன டிவி வச்சுருந்தாங்க, ஆனால் நாங்கள் யூஸ் பண்ணல. ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம், நீட்டாக இருந்துச்சு. எல்லாமே நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி ஹைஜீனிக்காக தான் வச்சுருக்காங்க. ரெஸ்ட் ரூம்க்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்ன கபோர்ட் மாதிரி வச்சு ஹேங்கரில் வைக்கிறதுக்கு லக்கேஜ் வைக்கலாம். பக்கத்தில் மிரர் வச்சுருந்தாங்க, அது சூப்பராக இருந்துச்சுன்னு. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்குள்ள ஜீப் அந்த சஃபாரி போகிறோன்னு. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் சஃபாரி கூட்டிட்டு போகிறதுக்கு வந்து டைகர் கேவ்னு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே சூப்பராக இருந்துச்சு கைஸ். நடுவு காட்டில் எந்த ஒரு கைடன்ஸ் இல்லாமல் நான் வந்து ட்ரக்கிங் போனோம். அந்த வீடியோ உங்களுக்கு வரும் பாருங்கள். இப்போ வந்து ரெசார்ட்டில் நான் கீழே இறங்க வந்து ரிவர்ஸில் எடுத்துட்டாரு. எனக்கு பின்னாடி எனக்கு செம பயம், அது செம அட்வென்ச்சராகவே இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது. உங்களுக்கு மூணாரில் ஒரு பெஸ்ட்டான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்ட் லக்ஸுரி ஸ்டே வேணும்னா நீங்கள் வந்து மறக்காமல் வைல்ட் எலிஃபென்ட் ரெசார்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு கைஸ். அந்த அவங்களோட டீட்டெயில்ஸ் பற்றி நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தங்கறதுக்கு சூப்பரான இடம். அந்த டைகர் கேவ் வந்து எங்கள் ரெசார்ட்டில் நியர் ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் என்னமோ இருந்துச்சு. அதனால் அங்கே கொஞ்சம் சீக்கிரமாகவே நாங்கள் போயிட்டோம். டைகர் கேவுக்கு வந்து இது ஃபாரஸ்ட் கைட் யாருமே வராது, நம்ம தான் போயிட்டு வரணும். செம்ம த்ரில்லிங்காக இருந்துச்சு கைஸ். இந்த பிரிட்ஜில் நடக்கும்போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. பிரிட்ஜில் ஏறியாச்சு, நடக்கிறதுக்கு அதனால த்ரில்லிங்காகவே இருக்கும். வியூ ஆனால் செம்ம கைஸ். மூணாரில் நாங்கள் ஆக்சுவலாக போனதில் போட்டிருந்தேன்ல மூணாரில் வரும்னு, அது வந்து நான் கேன்சல் ஆனதுக்கான வந்து அப்போ வந்து சரியான வெயில். நாங்கள் அப்போவே பிளான் மாற்றிட்டு நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். அதனால் நான் vlog எடுக்கல. ஸோ இந்த இடம் வந்து அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டு செம்மையாக இருந்துச்சு. கிளைமேட்லையும் இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, வியூஸ் எல்லாம் செம்மையாக இருந்துச்சு.
வீடியோ பார்க்குறவங்க நீ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ல பட்டுக்கோங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது க்ரிப் இருக்க ஷூவோ ஸ்லிப்பர்ஸோ போட்டுவாங்க. பயங்கரமாக வழுக்குது. முக்கியமாக கிட்ஸை கூட்டிகிட்டு வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே கூட்டிகிட்டு வாங்க, இல்லாட்டி அங்கேயும் பொத்து பொத்துன்னு வந்துட்டுருப்பாங்க. இந்த ட்ரெக்கிங் வந்து உங்களுக்கு வந்து நியர்லி 1 hour எடுக்கும் போயிட்டு வரக்கும், போகிறக்கும் வர சேர்த்து. ஆனால் நல்லா இருக்கும் கைஸ், நல்லா என்ஜாய் பண்ணலாம். முக்கியமாக ஃபாரஸ்ட் லவர்ஸ்க்கு இந்த ட்ரெக்கிங் ரொம்பவே பிடிக்கும். இந்த கேவுக்குள்ளே போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க, ரொம்ப ஸ்லிப் ஆகும்.
ஸோ அவ்வளோதான் கைஸ், கேம் முடிஞ்சிச்சு. இனி நம்ம வந்து வந்த வழியில் திருப்பி போகணும். அது செம்மையாக இருந்துச்சு கைஸ். மறக்காமல் நீங்கள் வைல்ட் எலிஃபண்ட் ரெசார்ட்டில் தங்கியிருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் அது தங்கினாலும் பரவாயில்ல, இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து 10 ருபீஸ் என்னமோ தான் இருக்கும். மறக்காம ஃபேமிலி செக் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், நம்ம பார்ட் 1 இதோட எண்ட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் எல்லாம் நம்ம பார்ட் 2வில் பார்க்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போனால் யாரும் பார்க்க மாட்டீங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி ஆல்ல பட்டுக்கோங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ, பாய் பாய்.